நம்ம சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சு. டியூஸ்டே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் போய் முருகரை பார்த்துட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. வாங்க என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்துடலாம். ஒயிட் ரைஸு, இன்றைக்கி வந்து அவரைக்காய் சாம்பார். டியூஸ்டேனா சாம்பார் தானே. அப்புறம் வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலா பண்ணியிருக்கேன், பட்டாணிலாம் போட்டு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக நெய்யெல்லாம் ஊற்றி சம்பார் ரவை கிச்சடி. இதோட ஃபுல் வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் டியூஸ்டே நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.